மிக்ஜாம் புயலில் பாதிக்கப்பட்ட தலைநகர் சென்னையை தூய்மைப்படுத்த திருச்சியிலிருந்து 263 தூய்மை பணியாளர்கள் சென்றிருந்தனர். இரவு பகல் பாராமல் பாதிக்கப்பட்ட சென்னையை திருச்சி போல் தூய்மையான நகரமாக மீட்டுக் கொடுத்துள்ளோம் என்று மகிழ்ச்சி பொங்க தெரிவித்தனர். திருச்சி நாங்கள் எப்படி சுத்தமாக நம்ம ரொம்ப அக்கறையோட செய்கிறோமோ அந்த அளவுக்கு நாங்கள் இங்கே சென்னையில் அந்த அளவுக்கு நாங்கள் வேலை பார்த்துருக்கோம். நாங்கள் வந்தப்போ வெள்ளக்காடாக இருந்துச்சு. மிக்ஜாம் புயல்னால 2 நாள் மழை நின்னதுக்கப்புறம் இங்கே வந்தோம். வந்ததுக்கப்புறம் 350 பேர் எங்கள் மண்டலத்தில் எங்கள் ஊரில் 6 மண்டலம் இருக்குது, 5 மண்டலம் இருக்குது. 5 மண்டலத்தில் இருக்க மொத்தம் 350 பேர் வந்தோம். நாங்கள் வந்ததுலேருந்து இப்போ வரைக்குமே 10 நாள் ஆயிடுச்சு. தேதி 11ஆம் தேதி. இப்போ எங்களால் எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு எங்களோட உழைப்பை நாங்கள் செலுத்தியிருக்கிறோம். நாளைக்கு நாங்கள் ஊருக்கு கிளம்புறோம். எங்கள் கமிஷனர் ஐயா வைத்தியநாதன் ஐயா சொல்லி அனுப்பிச்சு விட்ட மாதிரியே அதுக்கு தகுந்தாப்புல எங்கள் KN நேரு அமைச்சர் அவரோட வேண்டுகோளுக்கு நாங்கள் எந்த அளவுக்கு வேலையை முடிச்சு கொடுக்கணுமோ வேலையை முடிச்சு தகுந்த நேரம் சாப்பாடு, தகுந்த இடம், உபசரணம் எல்லாம் சரியாக இருந்தது. எல்லாருக்கும் வணக்கம். திருச்சி பற்றின அப்டேட்ஸ் அண்ட் நியூஸ் தெரியணும் அப்படின்னா ஐகான் ஆஃப் திருச்சி அப்படின்ற பேஜை ஃபாலோ பண்ணுங்கள்.